அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் நான் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ஃபுல் வாஷிங் மிஷின் தான் நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். இது நம்ம வீட்டு கபோர்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம வீட்டு கபோர்டு தான். எவ்வளோ அழகாக சூப்பராக நான் அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். கபோர்டுனால இதேமாரி பொருள்களை அழகாக நம்ம அடுக்கி வச்சோம்னா பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அப்பப்போ ஜஸ்ட்டு அடையாத அளவுக்கு பொருள்களை நம்ம துணி வச்சு தொடச்சி அப்பப்போ இதேமாரி லேயராக நம்ம அடிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சூப்பராக இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும். வச்ச பொருள் வச்ச மாதிரி அழகாக இருக்கும். கபோர்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆட்டோமேட்டிக் வேர்ஃபுல் வாஷிங் மிஷின். இதோட டாபிக் ஒயிட் மேஜிக் எலைட். இப்போ நம்ம மிஷின் ஆன் பண்ணிக்கலாம். மிஷின் ஆன் ஆகிடுச்சி. இதில் இப்போது 12 ப்ரோக்ராம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. பவர் ஆனில் இருக்குது. இந்த 12 ப்ரோக்ராம் என்னென்ன அப்படின்னு சொன்னால், டெய்லி ஃபஸ்ட் ஆப்ஷன் P1, P2 ஹெவி, P3 டெலிகேட், P4 ஒயிட்னஸ், P5 ஸ்டைன் வாஷ், P6 எகோ வாஷ், P7 வால்னஸ், P8 பெட்ஷீட், P9 ரைஸ் அண்ட் ரே, P10 ட்ரே, P11 வாஷ் ஒன்லி, P12 அக்யூஸ்டோர். மொத்தம் 12 ஆப்ஷன். ப்ரோக்ராமு ஸ்டார்ட் அண்ட் ப்ளஸ். இதில் என்ன ப்ரோக்ராம் அப்போ நம்மளுக்கு ஓகே தேவை அப்படின்னு சொன்னாக்கா அந்த ப்ரோக்ராமை இதில் நம்ம ஓகே பண்ணணும். அப்படி நம்ம ப்ரோக்ராம் ஓகே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இதிலே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த ப்ரோக்ராம் இதில் நம்ம ஓகே பண்ணுறோமோ அது P1 P2ன்னு P12 வரைக்கும் நம்மளுக்கு கரெக்டாக அதில் ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷன் இதில் வந்துடும் நம்மளுக்கு. இப்போ ப்ரோக்ராமை நம்ம ஓகே பண்ணி ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்டார்ட் ஆகிடும். ப்ளஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் ஆகிடும். இது டைமர் வேணுங்கிறவங்க டைமர் ஃபிட் பண்ணிக்கலாம். டைமர் வேணாங்கிறவங்க டைமர் தேவையில்லை. நம்ம நார்மலாகவே ஓகே பண்ணோன்னா டெய்லி வாஷில் நம்மளுக்கு ப்ரோக்ராம் ஓகேவாகிடும். நான் யூஸ் பண்ணுறது என்னென்னா டெய்லி வாஷ் தான். டெய்லி வாஷ் மட்டும் நான் ஓகே பண்ணி பவர் ஆன் பண்ணி ப்ரோக்ராம் ஆன் பண்ணி ஸ்டார்ட் அண்ட் கொடுத்து நான் இதில் ஓகே பண்ணிவிடுவேன். 1/2 ஹவரில் நம்மளுக்கு கரெக்டாக துணி வாஷ் பண்ணி கொடுத்துரும். எக்ஸ்ப்ரெஸ் வாஷ்னு இருக்குது பாருங்கள். இங்கே கீழே டெலின்னு இருக்குது பாருங்கள். இது நம்ம மிஷின் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க நம்மளுக்கு சப்போஸ் எதையாச்சும் பட்டன் ப்ளஸ் பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு லாக் ஆகிடும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். மிஷின் நம்மளுக்கு வீணாக போயிடும். அப்படிங்கிறதுனால அவங்களே நம்மளுக்கு லாக் கொடுத்துருக்காங்க. இந்த கிளிக் அண்ட் லாக்கை நம்ம ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிட்டோம்னா அப்படின்னு சொன்னாக்கா மிஷின் யார் குழந்தைங்க ஆன் பண்ணாலும் அது ஓப்பன் ஆகாது. திருப்பி அதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி நம்ம ஆன் பண்ணால் மட்டும்தான் லாக் ஓப்பன் ஆகும். நம்ம பார்க்குறது வாட்டர் லெவல்னால் ஆட்டோ, லோ, மீடியம், ஹை, மேக்ஸ் லெவல் கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன் நம்ம என்ன ஓகே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வாட்டர் லெவல் தானாகவே ப்ளஸ் ஆகிக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா செக் வாட்டர் வால்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இல்லை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் டெக்ஷன் வால்டேஜ் ஃபுல் டெக்ஷன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஷாக் வாஷ் ரெயின்ஸ் ட்ரே. இது வால்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கரெக்ட் பண்ணிக்கும். இப்போ நம்ம மிஷின் உள்ளே பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதுலேயே நம்மளுக்கு தெரியுது மிஷினுடைய அளவு. இப்போ இது பார்த்திங்கன்னா சர்ஃப் போடுறதுக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சர்ஃப் போட்டுக்கலாம். ஆனால் நான் இதில் சர்ஃப் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் லிக்விடு சர்ஃப் எதாக இருந்தாலும் அந்த அளவு அந்த துணி நம்ம போடுறோம் இல்லையா, அப்போவே இது உள்ளேக்கே நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா கரெக்டாக அதுவே நம்மளுக்கு துணி துவைச்சி கொடுத்துரும். அந்த வாஷிங் கரெக்டாக நம்மளுக்கு எடுத்துக்கும். இதனுடைய அளவை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. வாஷிங் மிஷின்னாலே நம்மளுக்கு லேயர் ஒன்று லென்த்து கம்மியாக இருக்கும், இல்லை அகலத்தில் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். இது நம்மளுக்கு அகலமும் கூட, நம்மளுக்கு லென்த்தும் நம்மளுக்கு கொஞ்சம் கூட. நான் வாங்கிக்கிற இந்த வாஷிங் மிஷின்
இப்போ இதனுடைய டெபாசிட்டி பார்த்திங்கன்னா 7.5 கிலோ. 7.5 கிலோவில் நம்ம வாஷிங் மிஷின் வேர்ஃபுல் கம்பெனியே வாங்கினாலும் சில பேரோட வாஷிங் மிஷின் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இதனுடைய லென்த்தும் கம்மியாக இருக்குது, நம்மளுக்கு அகலமும் கம்மியாக இருக்குது. நம்மளுடைய வாஷிங் மிஷினில் இந்த அகலமும் லென்த்தும் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்து நீங்களும் வாங்கிங்க. இப்போ இந்த கலரை பாருங்கள், பிளாக் அண்ட் கிரே சூப்பராகவும் இருக்குது, செமையாகவும் இருக்குது. அழுக்கு படிஞ்சாலும் நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு வாட்டியும் நம்ம துணியை வாஷ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் எம்டி துணி வச்சு துடைச்சி தான் நம்ம வைக்கணும். அதுக்கு பிற்பாடு கவர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் பொருள் அப்படியே இருக்கும். மோட்டருக்கு வாரண்ட்டி 10 இயர் கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்கு. மிஷின் வாங்கிட்டு வந்த உடனே மறுநாள் நம்மளுக்கு டெமோக்காரங்க வந்து எப்படியெல்லாம் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 3 வரைக்கும் நம்மளுக்கு 3 வாட்டி அவங்க டெமோக்காரங்க வருவாங்க. நான் வந்து ஏன் உங்களுக்கு வந்து லிக்விடு யூஸ் பண்ணுங்கள் அதிகமாக, சர்ஃப் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அப்படின்னா, இப்போ நம்ம லிக்விடு ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே சர்ஃப் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா ஜஸ்ட்டு அதிகமாக இருக்கும். உள்ளக்க அதுக்குன்னே தனியாக நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நம்மளுக்கு டெமோக்காரங்க வரவங்க சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்மளையும் அதேமாதிரி நீங்கள் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தெரிஞ்சவங்க அதை சரி பண்ணிக்கலாம். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் லிக்விடே யூஸ் பண்ணுங்கள். லிக்விட் யூஸ் பண்ணுறது தான் நம்ம மிஷினுக்கு ரொம்பவே சேஃப்டி. நான் மிஷின் வாங்கினப்பே இந்த ஸ்டாண்டு வாங்கிட்டேன். ஸ்டாண்டு எல்லோரும் அதேமாதிரி வாங்கிடுங்க. ஸ்டாண்டு தான் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம் மிஷினுக்கு. அப்போ தான் கரெக்டாக நம்மளுக்கு ஃபினிஷிங்காக நிற்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் வாஷ். ஹாட் வாட்டர்னால் நம்மளுக்கு ரொம்பவே துணி அழுக்கு ஜாஸ்தியாக இருக்குது, நம்மளுக்கு நல்லா லாங்காக நம்மளுக்கு ஹெவியாக நம்மளுக்கு சுத்தமாக துவைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இந்த ஹாட் வாட்டர் வாஷை நம்ம யூஸ் பண்ணி இதை ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக துணி ரொம்ப க்ளீனாக துவைச்சி கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வாஷிங் மிஷின் கவர். இது ஒரு ஆன்லைன் ப்ராடக்ட்டு. நான் ஆன்லைனில் தான் இது வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக ஃப்ளவர் வரைஞ்சி நல்லா திக்னஸ்ஸாக நல்லா சூப்பராக இருக்குது அந்த கவரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கு கவர் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்களும் ஆன்லைன் ப்ராடக்ட்லேயே இதை ஆன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே இருந்தாக்கா இது ரொம்பவே கம்மி ப்ரைஸ் தான், ரொம்ப ப்ரைஸும் கிடையாது. இதோட முடியுது நம்ம வீடியோ. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க எல்லாம் மிஸ் பண்ணிடாமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.